என்னம்மா இன்னைக்கு எனக்கு நினைவு நாள் இல்லையே, என்னைய பார்க்க இவ்வளவு தூரம் வந்திருக்க? இல்லப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் தமிழ்நாட்டு அரசியல்ல இருந்தா உதயநிதிக்கு போட்டியா வந்துடுவேன்னு ஸ்டாலின் நினைக்கிறாரு. எனக்கு தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும்னு ஆசையா இருக்குப்பா. ஆனா கட்சிக்காரங்க யாரும் என்ன மதிக்கிறது இல்ல. தெரியுமா, ஸ்டாலினோட புள்ள உதயா ஒரு மக்கு. நான் இருந்திருந்தா அவனோட நிழல்ல கூட கட்சிக்குள்ள சேர்த்திருக்க மாட்டேன். உதயா ஊழல் பண்ணி நல்லா கொள்ளையடிக்கிறான்ப்பா. அத பத்தி பேசாத, எனக்கு பிடிக்காது. ஊழல் நம்ம குடும்பத்து ரத்தத்தோட ஊர்னது. ஆனா என்னைய மாதிரி விஞ்ஞான ரீதியா ஊழல் செய்ய தெரியல. அதனாலதான் உதயநிதிய மக்குன்னு சொல்றேன். உங்க புள்ள ஸ்டாலின் மட்டும் மக்கு இல்லாம என்னவா?